வெல்கம் டு எஸ்கே சமையல். இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம வீட்டில் என்ன ரெசிபி செஞ்சேன்னு பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை மாவு அடையும் முள்ளங்கி போட்டு சாம்பாரும் செஞ்சோம். மதியம் லஞ்சுக்கு ஒரு சிம்பிளான ஃப்ரைட் ரைஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து எல்லா காய்கறிகளும் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான வெஜ் கட்லெட் செஞ்சோம். வாங்க இந்த ரெசிபியெல்லாம் எப்படி செஞ்சேன்னு இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்கலாம். காயெல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோசு, கேப்சிகம் எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். சாம்பாருக்கு வந்து முள்ளங்கி போட்டு வைக்கலான்னு முள்ளங்கியை வந்து மேல் துளை சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு கூடவே தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன். புளியும் வந்து சாம்பாருக்கு ஊற வச்சாச்சு. பருப்பு வந்து 1/2 டம்ளர் குக்கரில் போட்டு 2 விசில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கூடவே வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒயிட் ரைஸ் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சுக்கலாம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதை இதோட சேர்த்துக்கிட்டு இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்ச முள்ளங்கியும் சேர்த்துக்கலாம். முள்ளங்கிக்கு பதிலாக முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் அந்த மாதிரி எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு காய்க்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கு. இது கூடவே ஊற வச்ச புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா காய் வேகட்டும். அடுத்ததாக ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்காக கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து இதை லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசை சேர்த்துட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக கட் பண்ணி வச்ச குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். இந்த காய் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு இன்னொரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். சாம்பாருக்கு போட்ட காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டு இன்னொரு 2 நிமிஷம் இதே போல் வேகட்டும். அடுத்ததாக வேக வச்ச பருப்பை இதோட சேர்த்துட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டு இந்த பச்சை வாசம் போந்தனி நல்லா கொதிக்கட்டும். காய் அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். சாம்பார் நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். சாம்பார் ரெடி. அடுத்தா சாதத்தை வந்து நல்லா ஆற வச்சுக்கிறேன். இதை வந்து காயோடு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் விருப்பப்பட்டால் சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். நான் பாப்பாவுக்கு கொடுத்து விடனால எந்த சாஸும் சேர்த்துல. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு பாப்பாவுக்கு ஃப்ரைட் ரைஸ் தான் போட்டு கொடுத்து அனுப்பிச்சேன். அடுத்ததாக கோதுமை மாவு அடை செய்கிறதுக்காக 1 கப்பு கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை இதோடு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையானதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்த 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக ராகி மாவு, கம்பு மாவு, சோள மாவு, இட்லி தோசை மாவு கூட சேர்த்து நீங்கள் அடை செய்கிறப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டு. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சதும் நம்ம எடுத்துகிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 to 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஊறின பிறகு நம்ம அடையாக ஊற்றி சுட்டுக்கலாம். தோசை தவாவை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்ச மாவை நல்லா லேசாக ரவுண்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப மொத்தமாக இருந்தாலும் உள்ளே நல்லா வேகாது, அதனால் லேசாக தேய்ச்சி விட்டுக்குங்க. இதுக்கு மேலே 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
தட்டு போட்டு மூடி ஒன் சைடு வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து 2 நிமிஷம் ஹைலையும் 2 நிமிஷம் சிம்லேயும் வச்சு வேக வச்சுக்கங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். 2 சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்த இன்னொரு தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாம். கோதுமை அடையோட இந்த முள்ளங்கி சாம்பார் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி ஆடி 4வது வெள்ளி, அதனால் சாமிக்கு போடுறதுக்காக கொஞ்சம் ரோஸும் மல்லிகைப்பூவும் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி சாமிக்கு படைக்கிறதுக்கு பாசிப்பருப்பு போட்டு பாயசம் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு 1/2 டம்ளர் பருப்பை குக்கரில் சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழிஞ்சிட்டு ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். பருப்பு இந்தளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்யில் பாதாம் பருப்பும் திராட்சையும் போட்டு வறுத்து அதை இதோட சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காயை தட்டி அதையும் வாசத்துக்காக இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஆடி மாதம் வர்ற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். இன்றைக்கி காலையில் ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். ஈவினிங் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போனேன். ரொம்ப நல்லாயிருக்கு இந்த கோயில். நம்ம போய் சாமி கும்பிட்டு வந்தாவே நம்ம மனசுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். சாமி வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்ததாக ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பாப்பா வந்து கட்லெட் கேட்டிருந்தா. சரி இன்னைக்கு கட்லெட்டே செஞ்சலான்னு சொல்லிட்டு எல்லா காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். பீன்ஸு, முட்டைக்கோஸு, கேரட்டு, உருளைக்கிழங்க மேல் தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச காயை வந்து குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இந்த காயோட பீட்ரூட்டு, பச்சை பட்டாணி சேர்த்து செய்யலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு இது போல் காயெல்லாம் சேர்த்து நீங்கள் கட்லெட் செஞ்சு கொடுக்குறப்ப உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உருளைக்கிழங்க மேல் தோலை சீவிட்டு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வெந்த பிறகு நம்ம மஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு வந்து வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்த்தக்கூடாது. 1/2 கிளாஸ் போதும். இந்த குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் நல்லா வேகட்டும். அடுத்ததாக ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வதக்கிட்டு கட்லெட் செய்கிறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வேக வச்ச காயை இதோட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் மசித்து இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த காயை நல்லா வதக்கிக்கலாம். இந்த காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டி வந்த பிறகு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்தளவுக்கு ஆனதும் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ இது கூட பிரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதையே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வதக்கின காயை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் கட்லெட் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். மைதா மாவை 5 ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறேன். அது கூடவே பிரெட் க்ரம்ஸ் எடுத்துருக்கிறேன். நம்ம பிடிச்ச உருண்டையை ரவுண்டாக தட்டிட்டு மைதா மாவை போட்டு ஒரு முறை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பிரெட் க்ரம்ஸுக்குள்ளே போட்டு மேலே பிரெட் க்ரம்ஸை தூவி விட்டு நல்லா புரட்டி விட்டு எடுத்துக்கலாம். அடுத்தா நம்ம தோசைக்கல்லை வச்சு 1 சைடும் பொன்னிறமானதும் 2 சைடும் நல்லா வேகட்டும் எடுத்தால் சூப்பரான கட்லெட் வந்து ரெடி ஆகிடும். திரும்ப அதே போல் இன்னொன்று ரெடி பண்ணி நம்ம தோசை தவாவில் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 சைடும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹையாக வச்சாலும் சீக்கிரம் தீஞ்சிரும். மேலே அதே போல் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ 1 சைடு வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
நீங்கள் தோசை தவாவில் வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெயில் கூட போட்டு சுட்டு எடுக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ 3மே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு எல்லா காய்கறிகளும் சேர்த்து இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட்லெட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உள்ள காய் இருக்கிறதே தெரியாது, ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. நீங்களே இது போல் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுங்க. எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய எஸ்கே சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.